7 நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா. ஆர்விஎஸ் சுகாதார அறிவியல் மற்றும் ஆயுர்வேத கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவையை அடுத்து சூலூர் ஆர்விஎஸ் கல்வி அறக்கட்டளை, ஆர்விஎஸ் சுகாதார நல அறிவியல் மற்றும் ஆயுர்வேத கல்லூரிகள் இணைந்து நடத்தும் 2019 பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள கலாம் ஹாலில் நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கோவை மண்டலத்தின் ஓய்வு பெற்ற ஐஜி ஏ பாரி IPS அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டம் சான்றிதழ்கள் வழங்கினார். மேலும் தனது ஊக்குவிக்கும் பேச்சால் மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஆர்விஎஸ் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் செந்தில் கணேஷ் அவர்கள் மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவது குறித்து தனது தலைமை உரையில் சிறப்பாக எடுத்துரைத்தார். 400 மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டமளிப்பு வழங்கப்பட்டது. பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Growing ceremony when all of our health sciences and Ayurvedic medical sciences together have assembled under one roof to celebrate and to honor all of you on this very auspicious and on a very happy occasion like this graduation day. Child who has come and served this Pepsi organization in such a remarkable way. So I'm going to take a cue from that, and I would like to thank here first of all to each and every parent who not only have contributed to your child's education in money, but you have given them the moral support, you have given them the time, you have groomed them really well, and I'm sure like us you are very proud to see your children adorn these robes and graduate today, especially when we have a chief guest like Tirupari sir. I would like to also congratulate the students. You've all put in 4 years, 5 years, 6 years of all the hard work depending on the course that you've studied, and I'm sure you've gained all the technical skills that are necessary for you to go out and make an impact in this challenging world. There's no doubt as you gain your experience, your technical skills will evolve and you'll definitely become medical and good quality medical professionals. But I would like to urge one more thing here. More than any profession, the profession that you are all responsible for and you're all going to serve requires a high level of ethics, and these days unfortunately the ethical standards we need to develop a lot more ethical standards. It's found wanting in business and many other spheres, but I urge all of you to elevate the ethical consciousness, and I hope you will also, you will be not only the torchbearers of your respective profession, but also the ethical torchbearers, because it is you who can make an impact in a very large way in a society. Because without quality health, without good health, no society, irrespective of money, education, whatever we say, any society depends on good health. So I am sure you will not only carry a good name for yourself, but also you will have you'll make RVS very proud of having all of you as students. I would like to thank our chief guest for having consented. He's a multifaceted personality. You will be introduced to our chief guest. He's not only has expertise in police sector, but he is a multi-faceted faceted personality, and we are very happy that we could bring him here so that he can inspire all of you. And I would like to also congratulate all the office bearers, because as I said, the
initially. This is the first time we are having such a unified gathering, and I'm very, very happy. On behalf of the management, staff and student, I once again congratulate each and every one of you. Thank you. புதிய அத்தியாயத்தை தொடங்கவிருக்கின்ற உங்களுக்கு இந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் உரித்தாக்கிக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கவனத்தை ஒரு சிறு சம்பவத்தின் மூலமாக அழிந்து வருகிற தமிழ் கலாச்சாரம் எப்படி இன்றைக்கு நம்மை வாழ வைக்கும், அதில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடங்கள் எல்லாம் என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக ஒரு சிறு சம்பவத்தை நான் உங்கள் கண்முன்னே கொண்டு வர விரும்புகிறேன். 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் ஒரு மன்னன் ஆண்டு வருகிறான், சோழ தேசத்தில் ஆண்டு வருகிறான். அவருடைய புலவர்கள் ஆட்சி பொறுப்பு எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர் நல்ல முறையிலே அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட புலவர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு அரியணை வேண்டும், எங்களுக்கு சிங்காதனம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். புதவர்களுடைய வேண்டுகோளை அவர் தட்ட முடியாததால் அங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்களை எல்லாம் கூட்டி வந்து கேட்கிறார், என்ன செய்யலாம் என்று கேட்டபோது உங்களுடைய விருப்பம் என்ன என்று அவர் சொல்லுகிறார்கள். அப்படி சொன்னபோது அவர் சொல்லுகிறார், என்னுடைய புதல்வர்கள் என்னுடைய ஆட்சியின் மேல் நம்பிக்கை இல்லை என்று சொன்னபோது இந்த அரியணை எதற்கு, இந்த சிங்காசனம் எதற்கு, இந்த சிம்மாசனம் எதற்கு என்று சொல்லி, நான் இந்த ஆட்சி பொறுப்பை என்னுடைய புதல்வரிடத்திலே கொடுத்து விடுகிறேன், அதற்கு பதிலாக நான் வடக்கிருந்து உயர்வதற்கு முனைகிறேன் என்று சொல்லி காவிரி ஆற்றிலே சுடுமணலிலே வடக்கே இருந்து உயிர் இருக்கிற ஒரு காட்சி நம்முடைய சங்க இலக்கியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மன்னனுடைய பெயர் கோப்பெருஞ்சோழன். அந்த கோப்பெருஞ்சோழன் காவிரி ஆற்றங்கரையிலே நடுவில் அமர்ந்து சுடுமணலிலே அங்கே தவம் இருக்கிறான். வடக்கே நோக்கி தற்கொலை, தன்னுடைய அரச பதவிகள் எல்லாம் விட்டுவிட்டு, பதவி சுவர்களை எல்லாம் இழந்துவிட்டு, கூட இருக்கிற மந்திரிமார்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கிறார்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் அங்கே சூழ்ந்திருக்கிறார்கள், தளபதிகள் இருக்கிறார்கள், சேனாபதிகள் இருக்கிறார்கள், படைவீரர்கள் இருக்கிறார்கள், பொதுமக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இத்தனை பேருக்கு மத்தியிலே சொல்கிறான், நீங்கள் அனைவரும் புதிய மன்னனுக்கு பட்டாபிஷேகம் செய்யணும் என்பதற்காக என்னை விட்டுவிட்டு நீங்கள் சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறான். அப்படி சொன்னபோது அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் தனியே இருந்து உயிர்ப்பது என்பது சரியானது அல்ல. மருந்தாளுங்கள், பார்மசிஸ்ட், அவருடைய பணி மிக மிக உயர்ந்தது. இப்ப எல்லாம் இன்றைக்கு வெரி வெரி ரெலவென்ட் சொசைட்டி. ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் அல்ல, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அல்ல, மருத்துவ படிப்புகளில் இருக்கிற அத்தனை படிப்புகளுமே உங்களுக்கு இருக்கிற எனக்கு தெரியும். அனட்டமி, பிசியாலஜி என்று அனைத்து படிப்புகளுமே உங்களுடைய நர்சிங்கிலும் இருக்கிறது, பிசியோதெரப்பிலும் இருக்கிறது, ஒரு ஃபார்மசிலும் இருக்கிறது. ஆகவே அவர்கள் வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் சில சமயங்கள் சொல்லுகிறார்கள், ஃபார்மசிஸ்ட் இஸ் ஏர்னிங் மோர் தென் எ டாக்டர். இந்தியாவை மட்டும் போனால் நிலை மாறி இருக்கலாம், ஆனால் ஐரோப்பிய நாடுகளிலே, அமெரிக்க நாடுகளிலே பார்த்தால் ஒரு பார்மசிஸ்ட் இஸ் ஏர்னிங் மோர் தென் எ டாக்டர். ஏன்னா அந்த அளவிற்கு அவர் அங்கே இஸ் வாண்டட், இஸ் நீடட். ஆகவே உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த ஆயுர்வேதம். ஆயுர்வேதம் என்று சொல்லும் போது கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளாக அந்த நாட்டிலே பின்பற்றப்பட்டு வந்த ஒரு ஒரு மருந்து முறை, மருத்துவ முறை. உண்மையை சொல்ல போனால் சீன மருந்துக்கும் கிரேக்க நாட்டு மருந்திற்கு அடிப்படையாக அமைந்தது இந்த ஆயுர்வேத முறை என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆயுர்வேத முறையிலே தான் நாம் தினம் உபயோகிக்கிற பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு நாம் நிச்சயமாக நமக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள். Recently, I underwent a small session with a doctor. He told me, what are the types of cancer? He was telling me so many types of cancer. ஒரு வருடத்தில் 2000 நோயாளிகளை சந்தித்துக் கொண்டிருந்த ஒரு மருத்துவர் சொல்கிறார், இன்றைக்கு ஒரு மாதத்திலே நான் 2000 நோயாளிகளை, கேன்சர் பேஷண்ட், ஐ மீட்டிங் 2000 கேன்சர் பேஷண்ட்ஸ் எவ்ரி மந்த். 20 இயர்ஸ் பேக் when I started the profession, I was treating 2000 patients per year. Now I am meeting 2000 persons suffering from cancer. Sorry, there was a emotional. So worldwide study was conducted to find out the causes of cancer. Nobody knows why cancer is caused, but this commonality. What is the commonality among the cancer patients? என்று சொன்னால், number one, இவர்கள் இதனால் தான் கேன்சர் வந்தது, புற்றுநோய் வந்தது என்று சொன்னதற்கு இல்லை. ஆனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற உலகத்தில் இருக்கிற கிராஸ் செக்ஷனல் பேஷன்ட்ஸ் எடுத்து பார்க்கணும் சொல்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் இந்த 5 மூலக்கூறுகள் அவர்களை பற்றி கொண்டிருக்கின்ற சொல்கிறார்கள். 5 நோய்கள் அவருக்கு இருக்கின்றன. இந்த 5 நோய்களும் எல்லா பேஷண்ட், எல்லா நோயாளிகளுக்கும் இருக்கிறது. வாட் இஸ் தட்? நம்பர் ஒன் இஸ் கான்ஸ்டிபேஷன்.
Number one is constipation. Number two is acidity. Number three is lack of sleep. Number four, stress. Number five, sedentary life. Nobody says, nobody has ever proved that these are the causes for cancer, but these are the commonalities. இவையெல்லாம் அதிகமான பேருக்கு இருக்கிறது என்று சொன்னால், இந்த அறிவை வருகிற மக்களுக்கு, நீங்கள் சந்திக்கிறவர்களுக்கு இதை கொடுக்க வேண்டும். ஆயுர்வேத முறையில் மருந்து மருந்து என்று சொன்னால் நிறைய கொடுக்கிறோம். அதில் முக்கியமான இடம் பெறுவது மஞ்சள். ஆன்டி ஆக்சிடன்ட்ஸ் நிறைந்த ஒரு நிலை எப்பொழுது வரும் என்று கேட்டார்கள். அது நம்முடைய உணவில் இருக்கிற நிறைய பொருள்கள் இருக்கின்றன. அதிலே கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் மிகுந்த இயற்கை கொடுக்கக்கூடிய குறையாக இருக்கிற சிலவற்றை எல்லாம் சொல்லுகிறார்கள். அதிலே முதலாக வருவது கருஞ்சீரகம். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற மருத்துவர்கள் ஒத்துக்கொண்ட மிகப்பெரிய செயல், கருஞ்சீரகத்தை திறந்து உட்கொண்டால் புற்றுநோய் வராது என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது இடத்தை பிடிப்பது மஞ்சள். மஞ்சளுக்கு இருக்கிற மிகப்பெரிய மருத்துவ குணம் என்று சொன்னால், புற்றுநோய் உள்ளே இருந்தால் உடனடியாக உள்ளே சென்று அது உடனடியாக மஞ்சளி சால்விஸ் டர்மரிக் சால்விஸ் அகைன்ஸ்ட் கேன்சர். அடுத்ததாக திராட்சையினுடைய விதை. ப்ரொவைடட் தட் கிரேப் இஸ் நாட் அதில் மருந்து சேர்த்திருக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், மோஸ்ட் ஆஃப் கிரேப்ஸ் இன்றைக்கு மருந்து இல்லாமல் வாழ்க்கை இல்லை. மருந்து இல்லாமல் திராட்சை விளைவதில்லை. மற்ற பொருட்களில் மருந்து வேலையை எடுப்பார்கள், பழத்திலேயே அப்படியே முக்கி எடுப்பார்கள் கீழே இருந்து, தான் திராட்சையினுடைய குணம். அப்படி திராட்சை என்று சொல்லுகிறார்கள். இவற்றையெல்லாம் ஆயுர்வேத மருத்துவத்தில் இன்றைக்கு 5000 வருடங்களுக்கு முன்னால் நமது இந்தியாவிலே கொடுத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆயுர்வேத மருத்துவத்தில் மஞ்சளுக்கு தனியிடம் இருக்கிறது. இது ஏன் என்று நமக்கு தெரிவதில்லை. நம்முடைய உணவு பழக்கத்திலே உணவு முறையிலே மஞ்சளை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய சொல்லுகிறார் முன்னோர்கள். அது ஏன் இன்றைக்குமே கேட்டதில்லை. Indeed, a lot of research has been conducted, then we know that cancer has got the highest antioxidant value. Turmeric has got the highest antioxidant value against cancer. ஆகவே இந்த இது போன்ற விஷயங்களை, இது போன்ற நல்ல பலனளிக்கக்கூடிய செய்திகளை நான் உங்களை கேட்பதெல்லாம், ஒரு நாளைக்கு நீங்கள் 100 பேர், 200 பேர், 500 பேர் சந்திக்கப் போகிறீர்கள். அவர் சந்திக்கும் போது இது போன்ற செயல்களை, profession is not restricted to a particular thing, not only earning money, something more than that. அதையும் மீறி தார்மீக கடமை இருக்கிறது, சமுதாயத்தில் செய்ய வேண்டிய கடமை என்று ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நம்முடைய தொழிலில் ஆயிரக்கணக்கான மனிதர்களை சந்திக்கிறோம், பணக்காரர்களை சந்திக்கிறோம், ஏழைகளை சந்திக்கிறோம், இல்லாமல் சந்திக்கிறோம், வரிகளை சந்திக்கிறோம், அயோற்றங்களை சந்திக்கிறோம். நோயற்றவனுக்கு மருந்து, நோயற்றவனுக்கு மருந்து, அறிவற்றவனுக்கு கல்வி, பசித்தவனுக்கு சோறு. இதுதான் இந்த சமுதாயத்தில் இந்து மதம் சொல்கிற ஒரு மனிதனுக்கு இருக்கிற 3 விரதங்கள். இந்த 3 விரதத்தையும் ஒரு கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், அதை நீங்கள் கொடுக்கலாம். நோயற்றவனுக்கு மருந்து கொடுக்கிறீர்கள், அதே நேரத்தில் இந்த செய்தியை நீங்கள் சொல்வதன் மூலமாக அறிவற்றவனுக்கு கல்வியும் கொடுக்கிறீர்கள். அவனை திரும்ப திரும்ப வரவழைப்பது அல்ல மருத்துவம். ஒரு முறை வந்தால் அவன் திரும்ப வரக்கூடாது என்பதுதான் மருத்துவம். Not to make him repeatedly come to us again and again, knocking our doors again and again, making a permanent patient, that is not treatment at all. அதையும் மீறி உங்களை தெய்வமாக மதிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தடவை உங்களை வந்து பார்த்துவிட்டு திரும்ப வராமல் இருக்கிறான் அல்லவா, திரும்ப வரவில்லை என்று சொன்னால் தவறை நினைத்துக் கொள்ள வேண்டாம், அவன் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கான் என்று பொருள். அப்படிப்பட்ட சிகிச்சையை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறிவுற்றவங்க அந்த கல்வியை நீங்கள் கொடுக்க வேண்டும். தொண்டும் துறவரும் ஒரு இந்து சமயத்தில் சொல்கின்ற 2 மிகப்பெரிய கடமைகளாக சொல்லுகிறான். தொண்டும் துறவரமும், தொண்டும் துறவு எப்போது என்று கேட்டால், இது போன்ற நோயாளிகளை சந்தித்து அவர்கள் ஆறுதல் கூறி நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வியல் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நம்பிக்கையூட்டி அவர்களை நோய் பிடியிலிருந்து, வரலாற்று பிடியிலிருந்து விடுவித்து புது வாழ்க்கை பாதை தொடங்குவதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால், அவருடைய வாழ்க்கையிலே கண்கிட்ட தெய்வமாக நீங்கள் மட்டும்தான் பாதிக்கப்படவில்லை, யாருமே இருக்க முடியாது. அப்படி தொழில் என்பதனால நீங்கள் தனியாக